Hello, good morning. Today there is another interesting video on astrology, and this will be recorded in both English and as well as in Tamil. So the first half will be English, the second half will be Tamil. Vanakkam nanbargale, innikku nama paaka pora adutha paadam rendu mozhigalla varum, English and Tamil. Ungalodathu Tamil la vandu second half la irundhu ungalku thodangiren, seringla? Okay, I am starting with English audience. So today we are going to learn about charts. So when we say charts, what is a very important thing is to understand the different kind of charts. So that is the basic purpose. So that is what we are going to learn today. And today we are going to see one of the very important method of charts. So there are three charts, okay, but what is important is who is the ruler of these charts. For example, the South Indian chart, today we are going to learn about the rulership of charts, South Indian, North Indian, and East Indian. Now if you see, this one is a South Indian and it starts from Aries and ends with Pisces and rotates in clockwise direction. And the ruler for this chart is Jupiter. So you know that Jupiter is ruling the ninth and the 12th houses. So this plays a very important prominence probably in the South Indian chart. And you can see the rulership of North Indian chart is, this is North Indian chart. And the rulership for this chart is Venus. And the third chart, that is East Indian chart, as the name originate, the East is ruled by Sun. So naturally the Sun is the ruler for this chart. So we are going to learn about these charts and how these charts have come into existence. And we are also going to talk about the basic fundamentals of this chart creation. And what is the difference between each of these charts, and which chart is very important to use, etc. I am going to discuss in the next lesson. But in this lesson, what you have to understand is about the rulership of each charts. So one is Jupiter, the other one is Venus, and the third is Sun. So if you notice, the East Indian chart is ruled by Sun, who is the king of the planetary system. And the other two, the South and the North charts, are ruled by the two gurus. One is Sura Guru, and the other one is Asura Guru. So Sura Guru is ruled by Jupiter, which is the rulership of South Indian chart, and Asura Guru, which is Venus, is ruled by North Indian chart. So, and for all the people who are living in this loka, the Bhuloka, we are all having the motive of material things. So we are naturally covered under Venus. Okay, but as when we are looking as a chart reading as a purpose, East Indian chart is having the Sun as the ruler, and there is many advantages in using all these charts, but I will explain each one of them when we are doing the advanced levels. I will explain you that each charts, what is the purpose, etc. So I will now move to the Tamil audience. Tamil audience, how are you? So today we are going to see a very important இன்னைக்கு நம்ம பார்க்க போறது இந்த மூன்று சார்ட்டை பத்தி தான். இந்த சார்ட் வந்து இப்ப பார்த்திருப்பீங்க, நம்மளுடைய இதுல வந்து சவுத் இந்தியன் சார்ட், நம்ம எல்லாம் வந்து சவுத் இந்தியன் சார்ட் யூஸ் பண்றோம். அப்ப இந்த சவுத் இந்தியன் சார்ட்டுடைய ரூலர் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, பொதுவே வந்து ரூலரை பத்தி யாருமே பேச மாட்டோம். அப்ப இந்த ரூலர் யாருன்னு கேட்டீங்கன்னா, அந்த ரூலர் ஒரு பிளானட்டா தான் இருக்க முடியும் இல்லையா? சார்ட்டுடைய ரூலர் வந்து குரு, ஜூபிட்டர். அவர் தான் வந்து சவுத் இந்தியன் சார்ட்டுடைய ரூலர். இது இந்த இப்ப நம்ம இங்க பாக்குற சார்ட் வந்து சவுத் இந்தியன் சார்ட். இந்த சார்ட்ல எல்லாம் என்ன டிஃபரன்ஸ் அப்படிங்கறத அடுத்த லெசன்ல பார்க்க போறோம். பட் இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இந்த ரூலர்ஷிப் அப்படின்னா என்ன? அப்ப இந்த ஜூபிட்டர் அப்படிங்கிறது இந்த இந்த சவுத் இந்தியன் சார்ட்டினுடைய ரூலர்.
நார்த் இந்தியன் சார்ட் தான் இங்கே இப்போ உங்களுக்கு கீழே அதுக்கு கீழே சவுத் இந்தியன் கீழே நார்த் இந்தியன் வந்திருக்கும். நார்த் இந்தியன் சார்ட் வந்து டைமண்ட் பேஸ் சார்ட்டு டைமண்ட். ஸோ அந்த டைமண்ட் பேஸ் சார்ட்டுக்கு வந்து அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரன் வீனஸ். அடுத்தது ஈஸ்ட் இந்தியன் சார்ட்டு. ஈஸ்ட் இந்தியன் சார்ட்டில் உங்களுக்கு ஈஸ்ட் அப்படின்னாலே நமக்கு தெரியும் அதனுடைய அதிபதி நம்மளுடைய ராஜா என்று அழைக்கப்படுகின்ற சூரியன், அவர் தான் அதற்கு அதிபதி. அப்போ இந்த ஒவ்வொரு சார்ட்லேயும் வந்து சில அட்வான்டேஜ் வந்து இருக்குது. இதை யூஸ் பண்ணும்போது என்ன அட்வான்டேஜ், இந்த எப்படி இந்த சார்ட்டை வந்து இந்த சார்ட்டை எப்படி படிக்கிறது, இதன் அடிப்படை என்ன அப்படிங்கிறதெல்லாம் அடுத்த பாடத்தில் நான் சொல்லி கொடுக்க போகிறேன். பட் இன்னைக்கு உங்களுக்கு தெரிய வேண்டியது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த இந்த கிரகநிலை இந்த சார்ட்டுடைய அம்சமே பார்த்தீங்கன்னா, சூரியன் வந்து ஈஸ்ட் இந்தியன் சார்ட்டு, அவருடைய வெளிச்சத்தை வாங்கி இரண்டு குருமார்கள் வந்து பிரித்து கொடுக்கிறார்கள். நார்த் அண்ட் சவுத் அண்ட் நார்த் இந்தியன் பார்த்தீங்கன்னா இரண்டு குருமார்கள், ஒன்று குரு இன்னொன்று சுக்கரன். ரெண்டு பேருமே குரு என்று அழைக்கப்படுகின்ற ரெண்டு கண்களாக சூரியனுக்கு சூரியனுடைய ரெண்டு பார்வை கிரகங்களாக அது இருக்கிறது. அப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த சவுத் இந்தியன் சார்ட் வந்து ஒரு குரு சூர குரு என்று அழைக்கப்படுகின்ற குருக்கும், நார்த் இந்தியன் சார்ட் வந்து அசுர குரு என்று அழைக்கப்படுகின்ற சுக்கிரனுக்கும் கொடுக்கப்படுகிறது. இப்போ நம்ம எல்லாம் வந்து பூலோகத்தில் வாழ வந்திருக்கோம் இல்லையா, அந்த பூலோகத்தில் வருபவர்கள் எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு அப்ஜெக்டிவ் என்ன அப்படின்னா பணம் சம்பாதிப்பது என்பது தான். யாருக்குமே ஸ்பிரிச்சுவல் இன்ட்ரெஸ்ட்லாம் இல்லை, பெரிய லெவலில் இல்லை. அப்படி இருந்தாலும் அந்த மோக்ஷம் அப்படிங்கிற அந்த அடிப்படையில் இல்லை. அப்போ பொதுவே பார்க்கும் பொழுது சுக்கிரன் தான் வந்து ஆக்சுவலாக நம்மளுடைய மெட்டீரியல் திங்ஸ் எல்லாம் ரூல் பண்ணுறது சுக்கிரன். அப்போ அந்த சுக்கிரன் நார்த் இந்தியன் சார்ட்டிலுடைய ஒரு இதாக இருக்கிறார். சவுத் இந்தியன் சார்ட்ல ரிலிஜியஸ் பர்பஸ், அதாவது குருவுடைய மெயின் பர்பஸே வந்து எல்லாரையும் வந்து மோட்சத்தின் அடிப்படையில் தர்மத்தின் அடிப்படையில் கொண்டு போய் மோட்சத்தை சொல்லிக் கொடுப்பது என்பது தான். அப்போ அந்த அந்த சார்ட்டுக்கு என்ன அட்வான்டேஜ் அதில் படிப்பதற்கு, நார்த் இந்தியன் சார்ட்ல என்ன படித்தா அட்வான்டேஜ், இந்த சார்ட்ல படித்தா என்ன அட்வான்டேஜ் என்பதை தான் இந்த சார்ட் எல்லாத்தையுமே வந்து கொடுக்கப்படுகிறது. சரி, இப்போ ஒவ்வொரு சார்ட்டுக்குமே சில அட்வான்டேஜ் சில டிஸ்அட்வான்டேஜ் இருக்குது, அதெல்லாம் அப்புறமா அடுத்த லெசனில் பார்ப்போம். இன்றைக்கி பார்க்க வேண்டியது இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த அதிபதிகள் என்ன என்ன, இந்த சார்ட்டினுடைய அதிபதி யார் அப்படிங்கிறது தான். அதை நம்ம நல்லா பார்த்துட்டோம். நன்றி, வணக்கம்.